எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் ஸ்டெலின். நம்மளோட ஸ்கின் பேரியரை ரிப்பேர் செய்கிறது மாதிரி டெய்லி யூஸ் செய்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு மாய்ஸ்சரைசரை நீங்கள் தேடினீங்க அப்படின்னா டாட்&கீ அப்படின்னு உள்ள பிராண்டோட செரமைட் அண்ட் ஹைலரானிக் ஆசிட் ஸ்கின் பேரியர் ரிப்பேர் ஃபேஸ் க்ரீம் வந்து யூஸ் செஞ்சுக்கலாம். இதில் ப்ரோபயோட்டிக்ஸ் அண்ட் ரைஸ் வாட்டர் இருக்குது. இந்த ஃபேஸ் க்ரீம் நம்மளோட ஸ்கின் பேரியரை ரிப்பேர் செய்யும். ஸ்கின்ல ட்ரைனஸ் இருக்குது, இல்லை இரிட்டேஷனாக ஸ்கின் இருக்குது, ரெட்டிஷாக இருக்குது அப்படின்னாலும் ஸ்கின் பிரச்சனைகளை சரி பண்ணும். இதில் ஃப்ரேக்ரன்ஸ் கிடையாது, டை ஃப்ரீயான ப்ராடக்ட்டு இது மாதிரி ஒரு டியூப் பேக்கேஜிங்கில் வருது. நான் 1 மந்த்துக்கு மேலே யூஸ் செஞ்சுட்டேன். அதுக்கு பிறகு தான் ரிவ்யூ செய்கிறேன். ஃப்ளிப் டைப்பாக லெட்டு கொடுத்துருக்குறாங்க. க்ரீம் இது மாதிரி ஒயிட் கலரில் இருக்கும். ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். ஈஸியாக ஸ்கின்ல வந்து அப்சர்வ் ஆகிடும். நான் ஸ்டிக்கி நான் க்ரீஸியான ப்ராடக்ட்டு. ஸ்கின் பேரியரை சூப்பராக ரிப்பேர் செய்யுது. நம்மளோட ஃபேஸ்லேயும் நெக்லேயும் இந்த ப்ராடக்ட் அப்ளை செஞ்சுக்கணும். டெய்லி நீங்கள் 2 டைம்ஸ் யூஸ் செஞ்சுக்கலாம். ஓகேவா? மார்னிங்கும் யூஸ் செஞ்சுக்கலாம், நைட்டும் யூஸ் செஞ்சுக்கலாம், இல்லை ஈவினிங் டைமில் வேணும்னாலும் யூஸ் செஞ்சுக்கலாம். ஸ்கின்ல குயிக்காக அப்சர்வ் ஆகிடும். சிப்பாக எந்த ஒரு ஃபீலும் இருக்காது. ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸ்கின்ல ஒரு எரிச்சல் எதுவுமே கொடுக்கல. எனக்கு 2 வீக்ஸுக்கு அப்புறம் தான் எனக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடச்சிச்சு. இதில் 100 கிராம் ப்ராடக்ட் இருக்குது. இதோட ப்ரைஸ் 395 ரூபாய். இதில் pH லெவல் 5.5 கொடுத்துருக்குறாங்க. இந்த க்ரீம் யாருக்கு சூப்பராக நல்லபடியாக ஒர்க் ஆகும் அப்படின்னா நார்மல் ஸ்கின், ட்ரை ஸ்கின், சென்சிட்டிவ் ஸ்கின், காம்பினேஷன் ஸ்கின் உள்ளவங்க யூஸ் செஞ்சுக்கலாம். ஆக்னி ப்ரோன் ஸ்கின்னும் ஆயிலியாக ஸ்கின் இருக்குது அப்படின்னா இந்த க்ரீம் உங்களுக்கு சூட் ஆகாது, யூஸ் செய்யாதீங்க. இதில் கொடுத்துருக்குற இன்க்ரீடியன்ட் எல்லாம் சூப்பராக இருக்குது. ஸ்கின் பெனிஃபிட்டுக்கான எல்லா இன்க்ரீடியண்ட்டும் கொடுத்துருக்குறாங்க. இதில் 5 விதமான எசென்சியல் செரமைட்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதனால நம்மளோட ஸ்கின் பேரியரை ரிப்பேர் செய்து ஸ்கின்ல இருக்கிற மாய்ஸ்சர் தன்மையை அப்படியே லாக் பண்ணி வைக்கிது. செகண்ட், ஹைலரானிக் ஆசிட் இருக்குது. ஹைலரானிக் ஆசிட் நம்மளோட ஸ்கின்னை நல்லபடியாக ஹைட்ரேட் பண்ணுறதுக்கு ஹெல்ப்பாக இருக்குது. நெக்ஸ்ட்டு ப்ரோபயோட்டிக்ஸ் இருக்குது. நம்மளோட ஸ்கின்னை ஹெல்த்தியான ஸ்கின்னை வச்சுக்கிறதுக்கு குட் பாக்டீரியாவை ப்ரொமோட் பண்ணுது. நெக்ஸ்ட், ரைஸ் வாட்டர் இருக்குது. நம்மளோட ஸ்கின்னை நல்லா ஸ்மூத்தாக மாற்றுறதுக்கு, ரெட்னஸ் ஸ்கின்ல இருக்குது அப்படின்னா அதையும் மாற்றிடும். ஸ்கின் இரிட்டேஷனான ஸ்கின்னாக இருக்குது அப்படின்னாலும் இரிட்டேஷனை மாற்றும். இந்த ப்ராடக்ட் நிஜமாகவே சூப்பராக இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து குயிக்காக ரிசல்ட் வந்து தெரியலாம், ஒரு சிலருக்கு கொஞ்சம் டைம் எடுக்கலாம். ஆனால் நல்லபடியாக ஸ்கின்னுக்கு ஒர்க் ஆகுது. ஸ்கின்னை நல்லா ஸ்மூத்தாக மாற்றுது. ஸ்கின்ல இருக்கிற பிரச்சனைகளை கொஞ்சம் கொஞ்சமாக நல்லபடியாக சரி பண்ணுது. ரெகுலராக நீங்கள் யூஸ் செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா இது பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. எனக்கு இந்த க்ரீம் ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னோட ஸ்கின் காம்பினேஷன் ஸ்கின், என்னோட ஸ்கின்னுக்கு சூப்பராக ஒத்துக்கிச்சு, நல்லபடியாக சூட் ஆகுது. பெஸ்ட்டான ப்ராடக்ட்டு. உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா வாங்கி யூஸ் செஞ்சுக்கலாம். லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்குறேன். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. தேங்க்யூ ஸோ மச். லவ் யூ ஆல்.